அன்பான பரலோக தந்தையே, இந்த அழகான செவ்வாய்க்கிழமை காலை நேரத்தை எனக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, இன்று நான் தொடங்கும் ஒவ்வொரு செயலிலும் உமது சித்தம் நிறைவேறட்டும். என் எண்ணங்களையும் வார்த்தைகளையும் செயல்களையும் உமது கிருபையால் வழிநடத்தும். இன்று நான் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் அன்பாகவும் பொறுமையாகவும் நடக்க எனக்கு அறிவும் சமாதானமும் அருளும். என் இதயத்தில் இருக்கும் பயம், கவலை அனைத்தையும் உமது சாந்தியால் நீக்கிவிடும். கர்த்தாவே, என் குடும்பத்தையும் நண்பர்களையும் உமது பாதுகாப்பில் வைத்தருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் உமது கரம் எங்களை காக்கட்டும். இந்த நாளை உமக்கு ஒப்புக்கொடுத்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென்.